எங்கம்மா தம்பி? எனக்கு தம்பிலாம் இல்ல. அம்மா உன் புருஷன் எங்கம்மா? என்ன விஷயம் சொல்லுங்க. கொழுப்ப பாத்தியா அந்த கொத்தரங்காவுக்கு? ஒரு கோழிக்கு உடம்பு சரியில்லம்மா, அதுக்கு வைத்தியம் கேட்டு போலான்னு வந்தேன். என்ன சொல்றீங்க? நான் சொல்றதை செய்யுங்க. சின்ன வெங்காயம் 10, 4 பூண்டு. இருமா நோட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் 10, 4 பல்லு பூண்டு, 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், இஞ்சி ஒரு துண்டு, கசகசா கொஞ்சம், மிளகு ஜீரகம் கொஞ்சம், அப்புறம் ஒரு குண்டு வெந்நீர் போடுங்க. வெந்நீரா? அது எதுக்குமா? அதுல முக்கிய எடுத்தா தானே தோலை உரிக்க முடியும், அப்பதானே கறி டேஸ்டா இருக்கும். கறிக்கா? அப்புறம் என்ன காப்பாதாவா? இந்த பைத்தியத்துல போய் வைத்தியம் கேட்க வந்ததாமா? ஏன் உடம்பு சரியில்லைனா வைத்தியத்துக்கு ஏன் செலவு பண்றீங்க? நம்ம வயிற்றுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம்ல. கோழிக்கு வைத்தியம் கேட்க வந்தான்.